வெல்கம் டு போனாஸ் கிச்சன். வாங்க நம்ம இன்னைக்கு மைக்ரோவேவ் யூஸ் பண்ணி கிரில்டு வெஜ் சாண்ட்விச் எப்படி செய்யறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். அது என்னன்னு முதல்ல பார்ப்போம். அதுக்கு தேவை முதல்ல பிரெட், பட்டர், கொஞ்சமாக தடவுறதுக்கு பட்டர், சீஸ் வந்து நீங்கள் இந்த மாதிரி சீஸ் ஸ்லைஸாகவும் எடுத்துக்கலாம், இல்லை சீஸ் க்யூபாகவும் எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு சாட் மசாலா, இது சில்லி சாஸ், இது டொமேட்டோ சாஸ், காய்கறி வந்து ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பாதி குடமிளகாய் எடுத்துருக்கேன். இதோட நீங்கள் துருவின கேரட்டு, துருவின முட்டைக்கோஸ் அதையும் நீங்கள் இது சேர்த்துக்கலாம். அதுவும் காயும் இதோட செட் ஆகும். இதுதான் இதுக்கு தேவையான பொருள். வாங்க இதை எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இந்த காய்கறி எல்லாம் ஒரு பவுலில் நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம இந்த கெச்சப் வகையெல்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக டொமேட்டோ கெச்சப்பு, அப்புறம் காரத்துக்கு சில்லி சாஸு, இல்லைன்னா நீங்கள் பெப்பர் கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் சில்லி சாஸ் அவாய்ட் பண்ணிட்டு பெப்பர் போட்டுக்கலாம். கொஞ்சமாக சாட் மசாலா. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ ப்ரெட்டில் இதை எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு பார்ப்போம். முதல்ல 2 ப்ரெட் எடுத்துக்கலாம். உள்ளார கொஞ்சமாக டொமேட்டோ கெச்சப் தடவிக்கலாம். அப்புறம் இந்த ஃபில்லிங்கை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த சீஸ் ஸ்லைஸ் ஒன்று வச்சுட்டு இந்த ப்ரெட்டால் அதை மூடிடலாம். இன்னொரு ப்ரெட்டில் இந்த சீஸ் கியூப் வச்சு துருவி போட்டு காமிக்கிறேன். இப்போ 2வது சாண்ட்விச்சும் ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ மூடிட்டு மேலாக இப்போ 4 சைடும் நம்ம பட்டர் தடவிக்கணும். கொஞ்சமாக 2 பக்கமும் தடவிக்கலாம். பட்டர் இப்படி எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா கார்னர்ல எல்லாம் கூட நல்லா தடவிக்கோங்க. இப்போ 2 சாண்ட்விச்சும் ரெடி பண்ணி வச்சாச்சு. இதை நம்ம இப்போ மைக்ரோவன் மோட்ல கிரில் மோட்ல வச்சு எடுக்கணும். அதுக்கு முன்னாடி நான் மைக்ரோவனை ப்ரீ ஹீட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம இந்த பிளேட்டை ப்ரீ ஹீட் பண்ணணும். இதை கிரில் மோட்ல ஒரு 2 மினிட்ஸ் நான் வைக்கிறேன். இப்போ பிளேட்டு ப்ரீ ஹீட் ஆயிடுச்சு. இந்த சாண்ட்விச்லாம் எடுத்து இப்போ இதில் அடிக்கலாம். கிரில் மோடுக்கு நீங்கள் பெரிய ரேக் வச்சுக்கணும், சின்ன ரேக் யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ இந்த ரெடியாக இருக்கிற சாண்ட்விச்சை தூக்கி இதில் வச்சிடலாம். மைக்ரோவனில் வைக்கிறாங்க. 2 நிமிஷம் வைக்கிறேன். 2 நிமிஷம் வச்சுட்டு அப்புறம் திருப்பி போட்டுட்டு அப்புறம் ஒரு 2 நிமிஷம் வைக்கணும். நம்ம கிரில் போர்ட் 2 நிமிஷம் வைக்கிறேன். ஒரு பக்கம் டோஸ்ட் ஆயிடுச்சு. நம்ம எடுத்து வச்சு திருப்பி போடலாம். நல்லா டோஸ்ட் ஆயிடுச்சு. இதை இப்போ நம்ம திருப்பி போடுவோம். திருப்பி ஒரு 2 நிமிஷம் நம்ம வைக்கணும். இந்த பக்கம் திருப்பி வச்சுட்டு திரும்பி அதே மாதிரி கிரில் மோட்ல 2 நிமிஷம் வைக்கலாம். இப்போ சாண்ட்விச் ரெடி ஆயிடுச்சு. நல்லா டோஸ்ட் ஆயிடுச்சு. பாருங்க, சீஸ் நல்லா மெல்ட் ஆகி வெஜிடபிள்ஸோட நல்லா சேர்ந்து பிரெட்டும் நல்லா ப்ரௌனா டோஸ்ட் ஆயிருக்கு. இது குழந்தைங்களுக்கு நல்லா ரொம்ப பிடிக்கும். இந்த சீஸோட இருக்கும்போது அவங்களுக்கு நல்லா ஒரு சண்டேஸ் வீட்டில் இருக்கும்போது நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்காக இதை செஞ்சு கொடுக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.